Delivery is Kappadu, Ganesh Supermarket, opposite to SRB School, Fort Road, Nagarkoil. Guys, mau bahas dengan exhibition na andre kau, ini kulla na pop poro, bang, apri na tiket edite, illa pola. Ya, wah, ipa bahas dengan tiket edite pora, so apa tiket na bike pora, pinter pada mande, ada kulla apa tiket edite filter out tiket edite kau kudu dite. Tiket bahas dengan 70 rupees per orang, per person ke, kemudian over ada macam better value. Guys, bahas dengan, erik. Nama ipa sarkas mande, cici, sarkas sila. Nama ipa mande. Nih, exhibition andre kau. Lighting aku na different different dan lighting smart itu aja. Park aja, biaya separuh aja. Ini enaknya yang teri lah. Guys, pada nalla crowd ruke. Nih big days lah. Nih nalla orang crowd ini. Orang ke? Nalla crowd ruke. Lighting apa itu ada orang kan? Just pergi ke mana? Bali illah. Crowd illah, nenek. Monday nalla crowd illah. So lighting aku na kami ada orang kan? Pat kok ya? Man, cingjam, poli indah mana hari aja lah aja. Nengga, aja lah sila dalam pating na movement aja. Ada tu head matu mua agam mari, anda marla nari ayatunce. Rendu muna tu mua ala, but celah tu mua aci. Batinga single la mua ituunce. Kudara giraffe, giraffe mua ala, but celah tu mua aci. Ini universal anda studios kula mari macam naga. Ini London Bridge, anggir. Ini pertama famous panik itu naga. Kaya perlahan London Bridge, London Bridge ni. Nama kadisi agli ya report mala. Cuti pertama ada adi wasa manusia, ini pertama nari macam naga. But lighting anda ini la setup nalla aci park itu. Different time, nalla manekit panir kanga. Kandi pada zaman tu park lah. Chenne panir nalla puriyo. Nariye macir kanga, soipa. Nariye zirki. Nu ulle pola, veli ayenda bommei gelda nariye macir kanga. Ata tapa pati teka. Kuti sunda nalla enjoy. Ama kuti sun nalla enjoy. Panang kau king kanga zirki. Ipa ada pe nama. Papa. London Bridge. London Bridge. Berisca boter kanga. Indian tu kan, Indian tu orang kiri zirki. Patinga teriyo. Full lah zirki. Ama London Bridge leh ada pawa. Bridge leh pala tidak pawa. Dummy pala. Dummy pala. Yeri pawa nama. London Bridge leh dah yerap pawa. Print leh hal boleh trik ya. Nada slow bawa dah yer. Nyeri beri leh selfie leh ada trik. Nada kunjo customer ke. Voice cake leh dah teri leh. Nada part wear bodi trik background leh. So voice cake leh dah teri leh. Ama London. Kaya ana. Iya. London pala tidak mana yeri achi. This is London Bridge. London Bridge le area sih, nama beri ayam itu pawa. Nampak back lepasnya kadek kena iri. Nampak beri ni. Front lagi ada apa? Macam mana tahu? Jadi London Bridge center vali ada cross panah pora. Nampak center le, kau kulai cross panrom. Guys, pati kena ipa London Bridge ni malah nikiro. Back lepasnya tahu orang lagi. Nampak beri terpo. हाँ सेल्फी एड करना चाहिए पोस्ट करता है इनको आज अब सेल्फी एड करना चाहिए का नाम दे इधर एक पोटर पुमा पोटर करना फोकस इंगियो बोली सेरी ना कतानी आप रोबोटर बो पतिना मैं इपड़ी ता बंदे इप्पर इपड़ी ना मैं इन्हीं अपने कीले यारिंग इपड़ी एक्सप्रेशन को ला पोव इंडी ता ओके गाइस अपन हम लंदन ब्रिज लंदी यारंग गया ची बुरवलिया ची लंदन ब्रिज पाता ची द लंदन ब्रिज ये कौन सा मैं एक्सपीशन कुल्ला बो कड़ेगल लब पातिंग ना रुंबा उन्हें नहीं लाये और रेंट रोज़न कड़ेगल लेने ची मुन्ना अड़िया पाता रुंबा कड़ेगल ट्रक ना मग नारंद नारंद काल बोली अंदर लोग कड़ेगल ट्रकों पातिंग लोग काबस एरिया पातिंग आंधे बम्बे के लंदे इधर के अंदर उनका ऐड तक डांगे इंदर रेंट रो स्ट्रेट अप है वो रियोटन Ice cream, ini mana hari yang cahpra item kau jalan ada nanti, palkova, mana hari yang macam naga, cahpra naga itu persa bangkala, naga ini ulah bayi ada bangkala, solte persa bangkala, the crab patta, ini mari badam pista, ini mari kadek itu kau jalan, itu irora or packet itu solte macam naga, naga persa orang bangkala naga cuma patah itu, apapun iba or kadek gula pona, ceri, nama pohon solte, kadek itu patah, pilihya kadek aja lah. Maria item macam naga, plastik item, china item, dan kitchen item, lama ada nanti, cup, mug, spoon. Ia ada itemnya, abulah orang ada nanti. Adanya apresiasi orang na, anda patik deh orang.
பார்க்க பார்க்கங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த கடையில் அவ்வளோ ஆனா இருந்துச்சு, சின்ன சின்ன ஸ்பூன்ல நைஃபு ஸ்க்ரூ டிரைவர் இல்லாத அது என்னெல்லாமோ சொல்லலாம், எல்லாமே இருந்துச்சு. ஆள் இன்னால் கடை மாதிரி அது ஒரு கடைக்குள்ள போனால் எல்லாத்தையும் வாங்கலாம் அந்த அளவுக்கு இருந்துச்சு. குவாலிட்டி எப்படி இருக்கும் தெரியல, பட் நாங்கள் எதுவும் வாங்கலை, நாங்கள் சும்மா சுற்றி தான் பார்த்துட்டு இருந்தோம். அப்படி கடை ரொம்ப கூட்டம் இல்லாதனால நாங்கள் ஃப்ரீயாக பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வெளியே வந்தால் அங்கே சோஃபாலாம் அடிக்க வச்சுருந்தாங்க, சோஃபா சேரு ரோலிங் சேர்ஸ் இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேவரட் அப்பளம், அப்பளம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. சரி நம்ம அப்பளத்தை போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்த்தேன். கரெக்டாக அப்போ தான் பொறுக்கி ஆரம்பிச்சிட்டு இருந்தாரு. சரி அப்போ போய் தோசை பிள்ளை எடுப்போம், ரொம்ப கிட்ட போயிட முடியாது, என்ன சட்டி ரொம்ப கிட்ட போக முடியாது, எது ரோட்டில் எடுத்தேன். பார்த்து சூப்பராக இருந்துச்சு, சின்ன அப்பளமாக போட்டு டபக்குனு இவ்வளோ பெருசாக ஆயிடுச்சு. இது நம்ம நம்ம இந்த மாதிரி எக்ஸ்பிஷனில் தான் சாப்பிட முடியும். நிறைய கேம் சென்டர்ஸில் இருந்துச்சு, நாங்கள் இது எதுவுமே விளையாடலை, சும்மா பார்த்துக்கிட்டே போனோம். ரிங் போடுறது, பால் போடுறது, இந்த கப்ஸ் அடிக்கிறதுன்னு நிறைய இருந்துச்சு. 30 ரூபீஸ் 50 ரூபீஸ் அந்த ரேஞ்சில் இருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் எதுக்கு வந்து போகணும்னு சொல்லிட்டு போகலை. பலூன் ஷூட்டிங்கு நிறைய இருந்துச்சு, நிறைய பேர் விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் அதுக்கு எதுக்கு பைசா வேஸ்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு நான் அதுக்குள்ளே போகலை. இது அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அங்கே ஏதோ ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருந்தா. சரி நம்ம அதை போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு அங்கே ஷாப்பிங் பண்ணுறது என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு சொல்லி போய் பார்க்க போயிட்டேன். அவள் வந்து இந்த கிளிப்பெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தா. கிளிப்பெல்லாம் ரொம்ப ரேட் இல்லை, 30 ரூபா அந்த ரேஞ்சாக வச்சு நிறைய வெரைட்டி இருந்துச்சு இந்த கடையில். ஸோ கொஞ்சம் நம்ம வந்து எடுத்து செலக்ட் பண்ணிட்டு இருந்தா. நான் சும்மா அப்படியே சுற்றி ஒன்றுனா வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஸோ நம்ம என்னங்கவே கிளிப்பாக வாங்க முடியும், நம்ம எதுவும் வாங்க போகிறோம் இல்லை, அவள் வாங்கட்டும் சொல்லிட்டு நான் ஒன்று தான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். என்னெல்லாம் இருக்குது கடையிலன்னு சொல்லி ஒன்று தான் எடுத்துகிட்டு இருந்தேன். மேலே இன்னும் தொங்க விட்டுருந்தாங்க, இது என்னன்னு சொல்லி தெரியல எனக்கு, வித்தியாசமாக இருந்துச்சு. என்ன கேட்கவும் போகல, மற்றபடி நிறைய சின்ன பிள்ளைங்க ஐட்டம் நிறைய இருந்துச்சு, கிளிப்பு அந்த மாதிரி ஐட்டம் நிறையவே இருந்துச்சு. லேடிஸ் வந்தால் நிறைய ஷாப்பிங் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா பின்னாடி ஏதோ ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் எதாவது வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். பின்னாடி ஏதோ ராட்டில் ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கேன், சவுண்டு கேட்க மாட்டேங்குது. ஷாப்பிங் பண்ணி முடிக்கிட்டு என்ன பண்ணிடுறாங்க திரும்ப கடைசியை பார்ப்போம். அவள் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிளிப் எடுத்தா. ஸோ 60 ரூபீஸ் ஆச்சு 2 கிளிப்பு. கடைசியாக சுற்றிட்டு 30 மணி நேரமாக அந்த கடையிலேருந்து கடைசி 2 கிளிப் எடுத்துகிட்டு அதனால் வந்தோம். கிளிப் குவாலிட்டி நல்லா இருந்துச்சு, மோசமாக ஒன்றும் இல்லை. அடுத்த அப்புறம் அந்த பக்கம் ஒரு ராட்டில் நல்லா இருந்துச்சு, ஸோ அங்கே போகலாம்னு சொல்லிட்டேன். இப்போ ராட்டில் நல்லா பார்த்து போயிட்டுருக்கோம். தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயின் கோயில் இருக்குது, அது ஆக்சுவலாக அது வெளியே போகிற எடுத்துட்டு பக்கம் இருக்குது. நம்ம இந்த பக்கத்தோடய ஃபஸ்ட்டு போகலான்னு சொல்லிட்டு இங்கோடி போயிட்டுருக்கோம். இன்றைக்கி ரொம்ப க்ரௌடு, ஆக்சுவலாக அந்த பக்கம் கொஞ்சம் க்ரௌடு இருந்துச்சு, அந்த பொம்மைகள் அந்த பக்கம் கொஞ்சம் க்ரௌடு இருந்துச்சு, இங்கே ரொம்ப க்ரௌடு இல்லை. இது பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு அந்த கார் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அந்த பக்கம் வாட்டர் கேம்ஸ் இந்த மாதிரி சின்ன வாட்டர் அந்த தண்ணியில் விளையாடக்கூடியது சின்ன பிள்ளைங்க இதெல்லாம் இருந்துச்சு. அது நிறைய கூட்டம் இருந்து அது வந்து பிள்ளைங்களுக்கு நல்லா பிடிக்கும். ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு நிறைய ஐட்டம் இருந்துச்சு, இந்த பெரியவங்களுக்கு ரொம்ப கம்மி தான், பட் சின்ன பிள்ளைங்களுக்கு நிறைய ஐட்டம் இருந்துச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேஜிக் ஷோ, டார்க் ஹவுஸ் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இது பெருசாக கூட்டம் இல்லை, ஃபஸ்ட்டு நான் கடைசி பார்க்கும் கொஞ்சம் கூட்டம் இருந்து, அப்புறம் ரொம்ப கூட்டம் இல்லை. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக ஃபுட் ஸ்டாலு, ஒரு பக்கம் ஃபுல்லாகவே ஃபுட் ஸ்டால் தான் போட்டிருந்தாங்க. அங்கே நிறைய சேர் அங்கே தான் நிறைய கூட்டம் இருந்துச்சு. ஆக்சுவலாக சர்க்கஸ் எக்ஸிபிஷன்லேயே வந்து அங்கே தான் கூட்டம் நிறைய இருந்துச்சு. சர்க்கஸ் சர்க்கஸ்னே வாயில் இருந்துச்சு ஆக்சுவலாக, ஏன்னா இதே இடத்துல தான் சர்க்கஸும் நடந்துச்சு. அந்த இதில் எனக்கு சர்க்கஸ் சர்க்கஸ் தான் வருது. இது பார்த்திங்கன்னா நம்ம கப்பன் சாசர் அந்த விளையாட்டு இருந்துச்சு. நான் எதுலேயும் போகலை, எனக்கு எல்லாம் போகிற தலை சுற்றிட்டு நான் போகலை, நான் சும்மா வீடியோ தான் எடுத்துகிட்டு இருந்தோம். சரி அடுத்த ஏதாவது சாப்பிடலாமே சொல்லி தான் பிளான் பண்ணியிருக்கோம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மனம் வந்துருக்குங்க, இப்போ என்ன இருக்குன்னு தெரியல, போய் சாப்பிட்லாம் சொல்லி தான் பிளான் பண்ணியிருக்கோம். வித்தியாச வித்தியாசமாக ராட்டெலாம் இருந்துச்சு, பட் ஆள் இல்லை, எல்லாம் காலியாகவே இருந்துச்சு. ரொம்ப க்ரௌடு இதாகனால ரொம்ப கூட்டம் ஒன்றும் இல்லை, ஃப்ரீயாக இருந்துச்சு எல்லாம். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அப்பளம் அந்த மாதிரி செக்ஷனில் வச்சுருந்தாங்க, பாவ் பாஜி, அப்பளம், பேல்பூரி, காளான், இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் இருந்துச்சு. எல்லாருக்கும் டோக்கன் எடுக்கணும். நாங்கள் சரி காளான் வாங்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். அந்த பக்கம் பேல்பூரியெல்லாம் இருந்துச்சு, எங்களுக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. சரி நம்ம காளான் கொஞ்சம் வாங்கலாம், காளான் வந்து கடலைக்கறியெல்லாம் இருந்துச்சு. சரி நம்ம காளான் ஃபஸ்ட்டு வாங்கலான்னு சொல்லிட்டு இப்போ பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ டிக்கெட் எடுக்க தான் போயிட்டுருக்கேன் காளான் வாங்கிறதுக்கு. காளான் பார்த்தீங்கன்னா 80 ரூபீஸ் ஆக்சுவலாக சொல்ல போனால், எங்கே 80 ரூபீஸ் ஃபஸ்ட்டு அவங்ககிட்ட போய் கேட்டேன், அவங்க பக்கத்தில் உட்காந்துட்டு எடுங்கன்ட்டாங்க. சரி ஒரு காளான் வாங்க சொல்லிட்டு வாங்கினா 80 ரூபீஸ் கொஞ்சம் ஓவராக தான் இருந்துச்சு. வெளியே பார்த்தீங்கன்னா நார்மலாக 40 ரூபீஸ் தான் இருக்கும் காளான்லாம், இங்கே அப்படினா உள்ள நம்ம சொல்ல வேண்டாம், அவங்க கிட்ட வைக்க தான் ரேட்டு. சரி எதுக்கும் வந்து ஒன்று சாப்பிடுமே சொல்லிட்டு தான் இதை சாப்பிடலாம், சாப்பிட பாட்டலாம்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். இப்போதைக்கு டோக்கன் வாங்கிட்டு நான் நம்பி காளான் ஆர்டர் கொடுக்கலாம் தான் இப்போ போயிட்டுருக்கேன். காளானுக்கு பெருசாக கூட்டம் இல்லை, ஸோ ஃப்ரீயாக இருந்தார். ஒரு வயசான தாத்தா தான் இருந்தார். சரி அவர்கிட்ட போய் ஒரு காளானை வந்து போட சொல்லிக்கிட்டு அவர் டபக்குன்னு சைடில் வந்து காளான் விட்டு டபக்குனு உள்ளே போட்டார். போட்டு பச்சரி ஆரம்பித்தார். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வைக்கவே இல்லை, இது கடைசி இப்போ தான் வெங்காயம்லாம் போட்டு அடுப்பை பற்ற வச்சார். காளான்னு பார்த்தீங்கன்னா நான் உத்து பார்த்தேன் பக்கத்தில் தெரியும் உங்களுக்கு, அது காளான் இருக்கானே தெரியல, முட்டைக்கோஸ் மட்டும்தான் எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் முட்டைக்கோஸ் தான் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. எப்படியும் இங்கெல்லாம் காளான்னு சொல்லுவாங்க, பட் காளான் இருக்க வாய்ப்பு இல்லை. நம்ம காளான்னு நினச்சிக்கிட்டு நம்ம சாப்பிட வேண்டியதுதான், வேறு என்ன பண்ணுறது. பார்த்தீங்கன்னா ரெடியாகி வந்தாச்சு, நான் இப்போ அதை டேஸ்ட் பண்ண ஆரம்பிக்க வேண்டியது தான். 2 பேருக்கு 2 ஸ்பூன் கரெக்டாக போட்டு கொடுத்துட்டாங்க. நல்லா சூடாக இருக்கும், கொஞ்சம் எடுத்துக்கோ.
பயங்கர சூடு. பரவாயில்ல 80 ரூபாய்க்கு ஒத்து இல்லை, பட் ஏதோ ட்ரை பண்ணுனா ட்ரை பண்ணலாம். எப்படி ஓகே அவ்வளோதான். காலான்னு பார்த்தீங்கன்னா ஒரே உப்பாக தான் இருந்துச்சு, அவ்வளோ ஒர்த்தே இல்லைன்னு தான் சொல்லணும். அடுத்து நாங்கள் வந்து இங்கே டிகிரி காஃபி வச்சுருந்தாங்க, கும்பகோணம் டிகிரி காஃபி அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. சரி காஃபி குடிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ காஃபி எவ்வளோ போய் கேட்டேன். காஃபி பார்த்தீங்கன்னா 30 ரூபீஸ் ஒரு காஃபி. இப்போ 30 ரூபீஸுக்கு எப்படி இருக்கும்னு தெரியல, சரி பார்ப்போம். ஏன்னா வெளியே 10 ரூபா தான் காஃபி, பட் இங்கே சொல்லி ரேட் எப்படி கூட தான் இருக்கும். ஸோ கும்பகோணம் டிகிரி காஃபிங்கிற சொல்லியிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா டிகாஷன் இது வச்சுருந்தாங்க, ஃபில்டர் காஃபி. ஸோ சீனியர் டீ போட்டு அவங்க எல்லாமே போட்டு அந்த ஃபில்டர்லாம் ரெடியாக வச்சுருந்தாங்க, டக்குன்னு காஃபியை போட்டு தந்துட்டார். இடம் இந்த ஜூம் போய் எடுக்கிறதுக்கு நான் வெளியேருந்தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் சூப்பராக இருந்துச்சு காஃபி ஆக்சுவலாக. ஏன்னா அங்கே நிற்கும் போதே பார்த்தீங்கன்னா மனம் ஜம்முன்னு இருந்துச்சு, மனம் நல்லா திக்காக போட்டு மனமும் நல்லா இருந்துச்சு அங்கே நிற்கும் போதே. ஸோ கண்டிப்பாக நல்லாயிருக்கும்னு நினச்சேன், குடிக்க ஆரம்பித்தேன். சூப்பராக இருக்குது காஃபியோட டேஸ்ட் வந்து, செமையாக இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா பிடிச்சிருக்கு. ஒன்றை வாங்கி 1/2 ஆமாம், ஃபஸ்ட்டே 2 வாங்கிடுறாங்க, ட்ரையல் பண்ணோம். இப்போ தான் காணாமல் சாப்பிட்டோம், பார்த்துருப்பீங்க ஒன்றுக்கும் உதவாது. ஆமாம் நல்லாவே இல்லை, ஒன்றுக்கும் உதவாது, கேவலமாக இருக்குது. இது சூப்பராக இருக்குது. காஃபி குடித்தாச்சு, இப்போ தான் நீங்கள் அப்படியே வெளியே போய் அடுத்த அந்த பக்கம் இங்கே போய் என்ன இருக்குன்னு பார்க்க வேண்டியது தான். ஐஸ்கிரீம்லாம் இருக்குது, இப்போ காஃபியை குடிச்சிட்டு ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட முடியாது, அதனால் காஃபி மட்டும் தான் குடிச்சிருக்கோம். இந்த பக்கம் சின்ன பிள்ளைங்க ராட்டெலாம் நிறைய இருக்குது, ஸோ அதான் இன்னும் அப்படியே போய் எடுக்கணும். சாட்டர்டே சண்டேஸ்லாம் ஆக்சுவலாக நல்லா கூட்டம் இருக்குது. நாங்கள் மண்டே போனோம்னா பெருசாக கூட்டம் இல்லை, எல்லாமே பார்த்திங்கன்னா சும்மா சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராகன் ஒன் மாதிரி இருந்துச்சு, சரி அதை போய் விட்டு எடுப்பான்னு சொல்லி அதை போயிருக்கேன். அது கொஞ்சம் சுமாராக இருந்துச்சு, ரொம்ப ஸ்லோவாக போச்சு. அதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்கள் வீடியோவில் ரொம்ப ஸ்லோவாக போச்சு, இந்த டேர்னிங்கை மட்டும் சல்லுன்னு திரும்பிச்சு. மற்றபடி பெருசாக பயமுத்த மாதிரிலாம் பெருசாக இல்லை, செல்லுலாம் சூப்பராக இருக்கும். அங்கே இங்கே பின்னாடி இல்லை, இதுக்கு மேலே எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அவள் பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா, சுற்றி வச்சு நான் கேமரா எடுக்கதே பவனிக்கல. இங்கே சின்ன பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பலூன் இந்த காற்று அடிச்சு வச்சுருந்தாங்க, அதில் அவங்க சின்ன பிள்ளைங்க விளையாடிட்டு இருந்தாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு நிறைய ஐட்டங்கள் இருக்குது, விளையாடுறதுக்கு கண்டிப்பாக சின்ன பிள்ளைங்களாம் போய் கண்டிப்பாக அதை பார்க்கணும். அது பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம இதே இருக்குது போட்டு, அதுக்கு இதுக்கு பேர் என்ன எனக்கு தெரியல. ஸோ இது எப்படி ஆப்ரேட் பண்ணாங்க பார்க்கலாம் சொல்லிட்டு சைடில் போய் நின்றுருந்தேன். அதான் பார்த்தீங்கன்னா கிலோ வீல் மாதிரி இருக்குது, அச்சா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் இழுக்கிறாரு, இழுக்கும் போது அந்த வீல் வந்து மேலே வந்து அந்த போட்டில் படுது, போட்டில் பட்டு ரொட்டேட் ஆகுது. ஆக்சுவலாக நார்மலாகவே ரொட்டேட் ஆகிட்டுருக்கு, பட் அவர் இழுக்கும் போது தான் மேலே வந்து டச் ஆகி அது வந்து ஸ்பீடு கொடுக்குது. அந்த மாதிரி தான் அது ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருந்துச்சு, பார்க்க வித்தியாசமாக இருந்துச்சு. நான் இது வரைக்கும் இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்னு பார்த்ததில்ல. ஸ்லோ பண்ணுனா ரிவர்ஸ் பார்த்தீங்கன்னா திரும்ப இந்த பக்கம் வரும்போது அவர் இறக்கிறாரு, ஸ்லோ பண்ணுனா திரும்பி ரிவர்ஸ் வரும்போது அதை தூக்குறாரு, அப்போ அது ஸ்லோ பண்ணுது. அதான் அந்த கான்செப்டாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இழுத்து விட்டாரு, திருப்பி இங்கே போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் போகும்போது அவர் இழுக்கிறாரு. இது வந்து நம்ம பவர் கொடுக்குறதுக்கு. ஸ்லோ பண்ணுன்னா ரிட்டர்ன் வரும்போது இழுத்திங்கன்னா அது வந்து ஸ்லோ பண்ணுது, அதை பிளாக் பண்ணி அதை ஸ்லோ பண்ணுறது. அதான் அந்த கான்செப்டில் பண்ணியிருக்காங்க. பட் நல்லா இருந்துச்சு, டீசல் இன்ஜின் தான் வச்சுருக்காங்க, டீசல் வச்சு அதை ஓட்டிகிட்டு இருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. இதுவும் அந்த ஜெயின்ட் வீலும் அதே மாதிரி தான் வச்சுருந்தாரு. நான் எப்படி ஆப்ரேட் பண்ணுறாங்க பார்க்கலான்னு வரையா, கொஞ்சம் நேரமாக சும்மே உட்காந்து தெரிச்சு அதனால சரி போவோம் அடுத்து போயிட்டேன். அதனால் இதில் பார்த்திங்கன்னா சின்ன ஏரோப்ளைன் மாதிரி இல்லை, சின்ன ஒரே ஒரு பொண்ணு மட்டும் அந்த உட்காந்துட்டு தான், அதை மட்டும் நான் அதை எடுத்தேன். அது பக்கம் 2-3 நாளாக இருந்துச்சு, பட் யாருமே பார்த்திங்கன்னா ஆள் இல்லாதனால பெருசாக இல்லை. இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பொண்ணு உட்காந்துச்சு, அந்த பையன் வந்து பயங்கர ஸ்பீடாக கையில் சுற்றிக்கிட்டு இருந்தான், எனக்கு பயமாக இருந்தது. அந்த பொண்ணு இப்படி தான் உட்காந்துருக்கேன், அந்த பொண்ணு பயப்படவே இல்லை, தைரியமாக இருந்துச்சு. அந்த பொண்ணு பாராட்டம் தான் சின்ன பொண்ணை. சின்ன பிள்ளைங்களுக்குள்ள எல்லாம் பார்த்தீங்கன்னா மோட்டர் ரைஸ்லாம் ஒன்றும் கிடையாது, மேனுவலாக வந்து அவங்க கையில் தான் தள்ளி விடுறாங்க, அந்த பாத்திரத்தில் நிறைய தள்ளி விடுறாங்க. அந்த பக்கம் அந்த ராத்தினும் அப்படி தான் மேனுவலாக கையில் தான் தள்ளுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜீப்பு, குட்டி ஜீப் மாதிரி. இது எப்படின்னா சின்ன பசங்களை உள்ள உட்கார வச்சுருக்காங்க, அது வந்து அந்த ரிமோட் கண்ட்ரோலில் அது டிரைவ் ஆகுது. அது பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர் நிற்கிறாங்க, அவங்க கையில் அது பார்த்திங்கன்னா சரி ரிமோட் கண்ட்ரோல் இருக்குது. சின்ன பிள்ளைங்க போய்னா அவங்க டேர்ன் பண்ணால் தான் போகுதுங்கிற மாதிரி அவங்க டேர்ன் பண்ணிகிட்டு இருந்தாங்க, சிரிப்பாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
ஆனால் பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு. ரிமோட் கண்ட்ரோல் அவங்க கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அப்போ கூட்டமே இல்லாமல் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கூட்டம் அங்கே 3D ஷோக்கெல்லாம் நல்லா க்ரௌட் இருந்துச்சு. இன்னொன்று இது என்னன்னு தெரியல, ஆக்சுவலாக லாஸ்ட் டைம் இருந்துச்சு, நல்லா தலை சுற்றும் இது பொதுவாக. ஏன்னா நான் எதுவும் போகவே மாட்டோம், லாஸ்ட் டைம் அவள் போனால் பட் இந்த தடவை ஆளே இல்லாததுனால நாங்கள் போகலை. ஃப்ரெண்டில் பார்த்தீங்கன்னா கேரம் போர்டு கேம் ஒன்று வச்சுருந்தாங்க, 4 சான்ஸ் தருவோம், 4 சான்ஸில் 3 காயினும் 4 காயின் ஏதோ போடணும், போட்டால் ஒரு ரைடு உங்களுக்கு நான் ஃப்ரீயாக டிக்கெட் தருவோம் சொல்லியிருந்தாங்க. ஓகே காய்ஸ், இதோட இந்த வ்ளாகை எண்ட் பண்ணிக்கிறோம், மறுபடியும் உங்களை இன்னொரு வீடியோ சந்திக்கிறோம். அதுதான் விடைபெறுவது, பாய்.